Let's make a male version of பெண்ணழகே உன்னிமைகள் தான், பெண்ணழகே அது கவிதை தான், பெண்ணழகே உன் காதலன் நான், என் அழகே உனக்காகவே நான் என்னை உனக்குள்ளே தொலைத்தேன், ஏனோ தெரியல உன்னை கண்ட நொடி ஏனோ இன்னும் நகரல, உந்தன் ரசிகன் நானும் உனக்கேன் புரியவில்லை, எத்தனை பெண்களை கடந்து வந்தேன் எவளையும் பிடிக்கவில்லை, 20 வருடம் உன்னை போல் எவளும் என்னை மயக்கவில்லை. ஓ